வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு வண்டி தான் நம்ம கவாசகியோட ZX10r. இந்த வண்டியை பற்றின ஃபுல் ரிவ்யூ நம்ம தமிழ் டெக்கர் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நட்புகளே, நான் உங்க ஹரி. அண்ணே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல ரொம்பவே பாப்புலரா இருக்க கவாசகியோட ZX10r பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் பைக் இல்ல காரை பத்தி நாங்க ரிவ்யூ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோ பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி ஹெட்லாம்ப் வந்துடும். அது போக வந்து டே டைம் ரன்னிங் லைட் டிஆர்எல் இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் ஆனும் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு எல்இடி லைட்டோட ப்ரொஜெக்ஷனே சூப்பரா இருக்கும். இங்க கையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது இல்லாம இங்க உங்களுக்கு விண்ட்ஷீல்டு, அடிஷனல் விண்ட்ஷீல்டு வரும். ரெண்டு சைடு மிரருமே உங்களுக்கு ஃபோல்டபிள் டைப்ல கொடுத்துருவாங்க. இந்த சைடு மிரர் அப்படி மடக்கிக்கலாம். அது போக வந்து இன்னர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நீங்க இந்த மிரர் வந்து உள்ளே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கார்ல எல்லாம் நமக்கு எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் கொடுத்துருப்பாங்களா, அந்த மாதிரி இதை கையிலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹரி ஃப்ரண்ட் சொல்லிட்டேன், இப்போ எனக்கு பேக் சொல்லு ஹரி. பேக்ல ரியர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெயில் லேம்ப் வந்து எல்இடி டெயில் லேம்ப் கொடுத்துருப்பாங்க. அது போக ரெண்டு டேன் இண்டிகேட்டருமே எல்இடி டேன் இண்டிகேட்டர் தான். இந்த ரெண்டு சைட்லயும் உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருப்பாங்க. இங்க நார்மலா நம்பர் பிளேட் ஹோல்டர் ஒன்று இருக்கும். அது போக வந்து இங்க ஒரு ஒயிட் லைட் கொடுத்துருப்பாங்க, நம்பர் என்னன்னு தெரியறதுக்காக. இங்க ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருப்பாங்க. இது யூஸ்வலா பாத்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் சீட் தான். நம்ம இந்தியன் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் சிங்கிள் சீட்னு கூட சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு நீங்க சப்போஸ் வேணும்னு நினைக்கிறீங்க, பில்லியனோட போகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் எடுத்துட்டு நம்ம சீட்டு வச்சுக்கலாம். ஆனா இங்க வந்து உங்களுக்கு பில்லியன் ஃபுட் ரெஸ்ட் கிடையாது. இது வந்து நம்ம அக்சசரிஸ் அடிஷனலா தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஹரி, வண்டியை பார்க்க ரொம்ப அட்வான்ஸ் மாடலா இருக்கு. இதுல என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்ல. ஆனா இதுல இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம் வாங்க. இதில் ஸ்டார்டிங்கில் வர்றது ரிவர் லோகோன்னு சொல்லுவாங்கண்ணே. இங்கே இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒயிட் லைட்டு அப்புறம் வந்து பிளாக் லைட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதுபோக இதில் வந்து ஸ்பீடா மீட்ரு, ஓடோமீட்ரு எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டலில் கொடுத்துருப்பாங்க. இங்கே உங்களுக்கு ஃபியூல் காஜ் இருக்கும். இதில் நம்ம எவ்வளோ ரெவ் இப்போ ஆக்சிலரேஷன் கொடுப்போம்ல, அது முதற்கொண்டு இங்கே தனியாகவே உங்களுக்கு காமிச்சிடும். கியர் இண்டிகேட்டர் இருக்குது, நியூட்ரல் சிம்பிள் இருக்குது, லோ ஃபியூயலு, லோ ஆயில், லோ பேட்டரி இண்டிகேட்டர் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதுல உங்களுக்கு அடிஷனலா முக்கியமான ஃபீச்சர்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. இது வந்து எலக்ட்ரானிக் க்ரூஸ் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம கார்ல எல்லாம் ஸ்டேரிங்ல இருக்கும்ல, ஒரு ஸ்பீட்ல ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம்னா அதை செட் பண்ணிட்டோம்னா இந்த வெஹிக்கிள் அதே 100லயே போகும். இன்கேஸ் நம்ம ஃப்ரண்ட் ஆர் பேக் பிரேக் பிடிச்சாதான் வந்து அந்த ஸ்பீடு வந்து டிராப் ஆகும். அது வரைக்கும் நம்ம லாங் ரைட்லாம் போறப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம். ஆமா, ஆக்சிலேட்டர் கொடுக்காம செட் ஆக்சிலேட்டர்ல நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகே. இதுல வந்து இங்க அப் ஏரோ டவுன் ஏரோ இருக்கு பாருங்க. இதை ப்ரெஸ் பண்ணி நம்ம மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இங்க ஸ்போர்ட் மோட்ல இருக்கா, இது நீங்க டவுன் ஏரோ வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ரோட் ஆகும். திரும்பி ரிலீஸ் பண்ணிட்டு திரும்பி லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ரெயின் மோடுக்கு வரும். அகெயின் ரிலீஸ் பண்ணிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைடர் மோடு வரும். இதுல மொத்தம் அந்த 4 மோட்ஸ் தான் இருக்கு. இதுல நீங்க ரைடர்னா உங்க மேனுவலா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா டேம்பர் ஸ்டெபிளைசர்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெஹிக்கிளில் வந்து ஒரு ஹை ஸ்பீடில் போகும்போது உங்களுக்கு ஸ்டேரிங் வீல் வந்து, அதாவது இந்த ஹேண்டில் பார் வந்து வேபிள் ஆகாமல் இருக்கிறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு நிறையா சூப்பர் பைக்கில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் டிஸ்க் ஆயில் வந்து இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே நீங்கள் ஃப்ரண்ட் லிவரை வந்து இப்படி ஆப்போசிட் டைரக்ஷனில் புஷ் பண்ணிட்டு நீங்கள் லிவரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். கில் ஸ்விட்ச் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஆஃபில் இருக்கு. ஒன் டைம் ஆன் பண்ணிவிட்டு இதுலேயே தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஹரி, வண்டி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல சூப்பர் ரேஸ் பைக் மாதிரி இருக்கு. ஆனால் ரேஸ் பைக்கு இம்பார்ட்டன்ட் எது? இன்ஜின். அந்த இன்ஜின் எப்படின்னு சொல்லு. வண்டியோட இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 998 சிசி. அப்பனா 1000 சிசி கிட்ட, ஒரு 2 சிசி கம்மி. அதாவது இதில் இன்ஜின் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல் 4 ஸ்ட்ரோக் இன்லைன் 4 இன்ஜின் கொடுத்துருக்காங்க இதில் உங்களுக்கு. ஓகே. வண்டியோட அப்பனா பவர் எப்படி? பவர் பார்த்தீங்கன்னா இதோட ஹார்ஸ் மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 200.21 பிஹெச்பி அட் 11400 ஆர்பிஎம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு. டார்க்கும் பார்த்தீங்கன்னா 114.9 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் அட் 11,400 ஆர்பிஎம். அப்புறம் கியர் டைப் எப்படி ஹரி இதில்? கியர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 1 அப் 1 டவுன் அண்ட் 5 அப்னு நார்மல் எல்லா இதுலையும் இருக்க மாதிரி அதே மாதிரி தான் இருக்குது. சரி வண்டியை பற்றி ஓரளவு சொல்லிட்டேன். வண்டியோட மைலேஜ் சொல்லு. வண்டியோட மைலேஜ் ஓனர் ரிப்போர்ட்டட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் பெர் லிட்டர்னு. என்ன 15 சொல்கிறீங்க? இல்லைண்ணே, நம்ம பெனிலி 600 நமக்கு 17 தானே கொடுத்துச்சு, அதோட ஒரு 2 கிலோமீட்டர் தான் கம்மி. ஓ 600 சிசி 17, 1000 சிசி 15. சரி ஓகே. அதே மாதிரி வண்டியோட டேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. லிட்டரு டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 17 லிட்டரு. இதோட ஓவரால் ரேஞ்ச் அதாவது ஒன் டைம் நீங்கள் டேங்க் ஃபில் பண்ணிங்கன்னா 255 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம ரைட் பண்ணிட்டு போகலாம். 17 லிட்டர் தானே, ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இல்லையா டேங்க்கு? 17 லிட்டர் தானே, நீ வேணா பெட்ரோல் ஃபில் பண்ணு, நம்ம செக் பண்ணிடலாம். சரி ஓகே, 15 லிட்டர் நம்புறேன். 17 லிட்டர் நம்புறேன். இந்த வண்டியில் ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. 330 mm டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. அதாவது கவாசியில் வந்து 650 சிசிக்கு மேலே வர எல்லா பைக்லையுமே ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு டியூவல் டிஸ்க் வரும். இந்த வண்டியோட வீல் சைஸ் பார்த்தீங்கன்னா 17 இன்ச் அலா வீல் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 120/70 ZR 17 டியூப்லெஸ் ரேடியல் டயர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து பிஸ்டன் பார்த்தீங்கன்னா 4 பிஸ்டன் கேலிப்பர் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா பிராம்போட 43 mm இன்வெர்டட் ஃபோர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்னல் சாம்பரோட கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் பேக்கில் பார்த்தீங்கன்னா 220 mm டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிஸ்டன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஸ்டன் கேலிப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட வீல் சைஸ் பார்த்தீங்கன்னா 17 இன்ச் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 190/70 ZR 17 ரேடியல் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் பேக் லிங்க் BFRC லைட் கேஸ் சார்ஜ் ஷாக் வித் பிகி பேக் ரிசர்வாயர்னு சொல்லுவாங்க, அந்த சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹரி வண்டியோட லென்த் எவ்வளோ ஹரி? வண்டியோட ஓவரால் லென்த் பார்த்தீங்கன்னா 2085 mm, அதாவது 2085 mm. சரி வண்டியோட வித்து? வண்டியோட வித்து 750 mm, 750 mm. சரி வண்டியோட ஹைட்டு? வண்டியோட ஓவரால் ஹைட் பார்த்தீங்கன்னா 1185 mm, 1185 mm. வீல் பேஸ்? வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 1450 mm, 1450 mm. சரி சேஸ் டைப்பு? வண்டியோட சேஸ் டைப் பார்த்தீங்கன்னா ட்வின் ஸ்பார் கேஸ்ட் அலுமினியம் சேஸ்னு. சரி கிரவுண்ட் கிளியரன்ஸ்? கிரவுண்ட் கிளியரன்ஸ் 135 mm, 135 mm. சீட்டு ஹைட்டு? சீட்டு ஹைட்டு 835 mm, 835 mm. சரி வண்டியோட மொத்த வெயிட் எவ்வளவு? வண்டியோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 207 kg, 207 kg. 207 kg. சரி வீடியோவோட லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்துட்டோம். வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ ஹரி? வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 19,53,000 ரூபாய் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த 4% ரோட் டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அப்படியா? எல்லா பைக்கு கார் எல்லாத்துக்குமே. அதை பத்தி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போடணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பா போடுவோம். இப்போ இந்த வண்டியோட ஆன் ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 20,65,000 ரூபாய். 20,65,000 ரூபாய். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் சேர்த்தா? வண்டியோட ஆன் ரோட் பிரைஸ் இது போக எக்ஸ்ட்ரா வேணும்னா வாங்கிக்கணும் தனியா. சரி சரி இந்த மான்ஸ்டரோட சவுண்டை கேட்டுலாம் வாங்க, ஸ்டார்ட் பண்றேன். இது வந்து நார்மல் ஐடியல் சவுண்ட் தான். அது அண்ணே முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டோண்ணே. ஆமாம் மறந்துட்டோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா எஃபர்ட்டுமே உங்களை வந்து ரீச் பண்ணுவோம். அதே மாதிரி ஏதாவது பைக் இல்லை காரை பற்றி நாங்கள் வீடியோ போடணும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் ஹரி. வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் MK. அதே மாதிரி நம்மளோட கேமராமேன் குரு.